ஓகே கைஸ், வெல்கம் பேக் டு வீடியோ. இப்போ நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, டபுள் டோர் கேஜஸ் பற்றி பார்க்க போகிறோம். அதாவது டபுள் டோர் வச்சுருப்போம்ல, அந்த மாதிரி கேஜஸ்ஸு. இதுக்கு நான் டபுள் டோர் வச்சுருக்கேன். வெயிட் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்களா, இதான் இங்கே ஒரு டோர் இருக்குதா கைஸ். அப்புறமா இது டோர் இருக்கும். இங்கே ஒரு டோர் இருக்கும். 2 டோரு. அதாவது இல்லை காட்டுறேன் இதிலலாம் வச்சுருக்கிறேன்ட்டு, வேறு ஒன்றும் இல்லை. அப்புறமா இதில் கொஞ்சம் எக்ஸ் கிடக்குது. பார்த்தா அவனுக்கு தெரியுமா என்னன்னு தெரில. ஒரு 3 எக்ஸ் கிடக்குது. ஓகே கேஸ். அப்புறமா இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது டபுள் டோர்லாம் கிடையாது, லாக்குடு. அதாவது 2 லாக் இருக்கும். இங்கே ஒரு லாக் இருக்குது, மேலே ஒரு லாக் இருக்கும். அது மாதிரி 2 லாக்கு. டபுள் டோர் வேறன்ட்டு இல்லை, 2 லாக் தான் இருக்குது. அதுக்கடுத்தது கைஸ், இப்போது புதுசாக சொல்ல போகிறேன். அதாவது நம்மக்கிட்டேயே பச்சீஸ் உண்டு. அதாவது இந்த ஃப்ரின்ச்சஸ் அண்ட் காக்டெயில் பச்சீஸ் உண்டு. ஃப்ரின்ச்சஸ் வந்து ரொம்பையும் ட்ரஸ்டடாக சேல் பண்ணிட்டு வரோம். அந்த போன வீடியோவில் வந்து 200 சொல்லியிருப்போம். அதோட ரொம்ப குறைக்கிறோம். 120 ரூபாய்க்கே நாங்கள் கொடுக்குறோம். ஒரு ஜோடி 120 ரூபாய்க்கே கொடுக்குறோம். ஏன்னா ஃப்ரின்ச்சஸ் வந்து எல்லாத்துலேயும் ரேட் அதிகமாக இருக்குது. நாம் தான் கொஞ்சம் கம்மியாக கொடுத்துட்ருக்கோம். ஓகேவா. ஜாவா வந்து என்கிட்ட இல்லை. ஜாவா ஜம்போ இருக்குது, ஜாவா இல்லை. ஏன்னா ஜாவா இனிமேல் தான் அந்த கேஜில் வாங்கி போடணும். இந்த கேஜில் எதுக்கு வாங்கி போடணுன்னா பார்த்தீங்களா, அதாவது பாருங்க, என்னோடய 3 கையுமே உள்ளே போவோம். இதில் வந்து ஒரு மாட்டி ஆக்கணும், இறந்துருச்சு. அது வந்து லவ் பேர்ட்ஸ் பார்த்தாலே தெரியும். இங்கே ஒரு விங்ஸ் கிடக்கு பாருங்கள். ஒரு பேர் போட்டிருந்தேன். ஏன்னா அங்கே நான் ஒரு க்ரீன் கலர் ஒரு பெரிய கூடு வச்சுருப்பேன். அந்த கூட்டில் இருந்து ஒரே ஒரு லவ் பேர்ட்ஸ் தப்பிச்சு போயிடுச்சு. அதனால் மாற்றலான்னு போய் மாற்றி கிட்டத்தட்ட எத்தனை ஒரு 20 லவ் பேர்ட்ஸ் மட்டும் இதுக்குள்ளே போட்டிருந்தேன். அது 20யும் ஒரே நேரத்தில் கொடுத்துட்டேன். அப்புறமா மிச்சம் ஒரு 39 கிட்ட அங்கே இருந்துச்சு. அதுக்கடுத்து அதையும் கொடுத்துட்டேன். அப்புறமா கொடுத்தது அது ஒன்று வந்து இங்கே லாக் ஆகிடுச்சு. அது வந்து காலையிலே ஒரு ராத்திரி ஒரு 2 மணிக்கிட்ட லாக் ஆகிருக்கும் போல். உயிர் இருந்துச்சு கைஸ். ஆனால் உயிர் இருந்துச்சு. ஆனால் என்ன தலை இப்படி தொங்கி இருந்துச்சு. நான் எப்படியே இறந்துடும் எனக்கே தெரியும். அதனால் அது கொடுக்கல. அது வந்து இதில் தான் போட்டு ஃபீட் பண்ணிகிட்டு இருந்தோம். தெரியும், பாக்ஸில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல பாக்ஸ் போட்டு ஃபீட் பண்ணிகிட்டு இருந்தோம். கடைசியில் இறந்துருச்சு. அப்புறமா அதெல்லாம் கொடுத்தாச்சு. மறுபடியும் நான் லவ் பேர்ட்ஸ்க்கு வாங்கி போடுவேன். காக்டெயில் வந்து இப்போ தான் எக் வச்சுருக்கு. அதாவது ஒரு இது பொரிஞ்சிட்டு ஒரு முட்டை பொரிஞ்சிருச்சு, வந்துருச்சு. இது காக்டெயில் ஒரு குட்டி உள்ளே இருக்குது. ஒரு முட்டை பொரிஞ்சிருச்சு. இன்னும் 3 முட்டை இருக்குது. 3 முட்டையும் 4 முட்டையும் இருக்குது கைஸ். அது பொரிஞ்ச பிறகு நான் கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகேவா. அப்புறமா ஃபிஷ்ஷஸ் வந்து ரொம்ப டஸ்டடாக சேல் பண்ணுறோம். ஃபிஷ்ஷஸ் வந்து போன வீடியோவில் ஒருத்தர் வந்திருந்தார்ல, அவர் தான் சேல் பண்ணுறாரு. ஏன்னா அவர்கிட்ட தான் இருக்குது எல்லாமே. எங்கள் வீட்டில் அதாவது இங்கே தான் இருக்குது. ஆனால் அவர்கிட்டையும் எல்லா ஃபிஷ்ஷஸுமே உண்டு. அவர் தான் சேல் பண்ணிகிட்ருக்கிறாரு. அதனால் எந்த ஃபிஷ்ஷஸும் வேணால் நீங்கள் அவங்ககிட்ட போய் வாங்கிக்கலாம். ஓகே கைஸ். அவரை நீங்கள் வந்தாலே நீங்கள் வந்தீங்கன்னா சொல்லிடுங்க. நான் எப்படி சொல்கிறது, அதாவது இங்கே யார் எதுலையாவது மணி எதுலையாவது அனுப்பிவிட்டால் கூட நான் உங்கள் வீட்டு டோர் டெலிவரியே பண்ணி விட்டுறலாம். ஓகே கைஸ். அப்படியே அந்த மாதிரி இது வச்சுருக்குறோம். அப்புறமா எங்ககிட்ட முயல் ஒரு பேர் கிடக்குன்னு இதுதான் கைஸ். எங்கிட்ட ஒரு முயல் ஒரு பேர் கிடக்குது. ஓகேவா, பார்த்துக்கோங்க. கரெக்டாக தான் பார்த்துருக்கோம். ஒரு ஜோடி ஒருத்தங்க தான் பிடிக்க முடிஞ்சிருக்கு. பார்த்துக்கோங்க கைஸ். இதான் அந்த முயல் ஒரு பேர் வாங்கியிருக்கிறோன்னு சொல்கிறது. இவங்க வந்து ரொம்ப சேட்டை பண்ணுவாங்க. இவங்க 2 பேருமே பாருங்கள், இதில் ஏறி உட்காந்துக்கிடுவாங்க கைஸ். இல்லை அந்த டேங்க் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல ஏறி உட்காந்துக்கிடுவாங்க. இந்த இதில் தான் இங்கே பாருங்கள் எக்கச்சக்கமான இது வளர்த்துருந்தேன். ஒரு 30 இருக்காது, ஒரு 59 இருக்கும் கைஸ். அதாவது 59 கிட்ட இருக்கும். இங்கே 59 கொஞ்சம் தாண்டி தான் இருக்கும். ஏன்னா அவ்வளோ இது பார்த்தாலே தெரியும். ஏன்னா இது வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி செஞ்சது கைஸ். இதில் வேறு ஒன்று இருந்துச்சு. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த கம்பி
இந்த இடத்துல இந்த கம்பி போட்டு அங்கே செஞ்சுருந்தோம். அந்த கம்பி வந்து ரொம்ப துருபிடிச்சி இத்துருச்சு. பார்த்தாலே தெரியும் இந்த கம்பிலாம் வெட்டியிருக்கோம் பார்த்தீங்களா. அதனால் மறுபடியும் கம்பி வாங்கி வலை வாங்கி மறுபடியும் புதுசாக செஞ்சுருக்குறோம். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் புதுசாக வேறு லெவலில் செஞ்சுருக்குறோம். அதாவது இதுக்குள்ளே வந்து எக்கச்சக்கமான பானை கட்டி விட்ருந்தோம். பாதி பானையெல்லாம் எடுத்தாச்சு வேண்டான்ட்டு. இப்போ இவ்வளோ தான் பானையும் உள்ளே இருக்குது. நெக்ஸ்ட் பாக்ஸ் மாதிரி இப்போ இவ்வளோ தான் பானையும் உள்ளே இருக்குது. எவ்வளோ ரெக்க கிடக்குன்னு பாருங்கள். எல்லாம் ஒரு 2 மாதத்துக்கு முன்னே கூட பிடிச்சி கொடுத்தாச்சு. மறுபடியும் இல்லை என்ன பேர்டு போடன்னு தெரில. முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது நான் ஆஃப்ரிக்கன் வாங்கி போடலான் இருக்கிறேன். பார்க்கலாம் கைஸ். ஓகே கைஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். ஃபிஷ் வீடியோ வந்து நம்ம தனியாக தான் கைஸ் வரும். இந்த வீடியோக்குள்ளே வராது, தனியாக தான் வரும். ஓகே கைஸ், லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ அடுத்தடுத்த நான் உங்களுக்கு வீடியோ அடுத்தடுத்த பண்ண எனக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். அப்புறமா கைஸ் இது ஒரு எக் வச்சுட்டு நினைக்கிறேன், உள்ளே இருக்குது தெரில, பார்க்கலாம். ஓகே கைஸ், டேக் கேர், பாய் கைஸ், பாய்.